வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி சிம்பிளாக பண்ணுறது அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் நான் நல்லா குக்கரில் வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்ததுக்கப்புறமா அதில் மேலே இருக்க தோல்லாம் நம்ம வந்துட்டு பீல் பண்ணி இந்த மாதிரி எடுத்துடலாம். எல்லாத்துலேயும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி அது தனியாக வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கல் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு ஒரு 4-5 பல் பூண்டும், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வந்துட்டு இடித்து எடுத்துக்க போகிறோம். மிக்சியில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இடித்து சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்துட்டு இடிச்சிட்டு 1 2 அதுக்கப்புறம் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் இந்த இடித்து வச்ச மசாலாவையும் போட்டுட்டு அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். அது மிக்ஸ் பண்ணும்போதே வீடே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த வேக வச்சுருக்க பட்டாணியும் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அது நல்லா வந்துட்டு அந்த மசாலாவில் வந்து பிளெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் மட்டும் வாசத்துக்காக தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பொட்டேட்டோ ஃப்ரை சிம்பிளாக டக்குன்னு ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.